இந்த அசானி புயல் இப்போ வந்திருக்கு இல்லைங்களா, இதனால வந்து ஆந்திர பிரதேசில் இருக்கிற ஒரு கடலில் வந்து ஒரு அழகான தேர் வந்து கடற்கோரமாக அடைக்கப்பட்டிருக்கு. இது வந்து அங்கிருந்த மீனவர்கள்லாம் வந்து இந்த தேரை இழுத்துட்டு போய் அங்கே இருக்க போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைச்சிருக்காங்க. இந்த தேர் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் ஃபுல் கோல்டனில் மேக்காக இருக்குதுங்க. இதை பார்த்துட்டோன்னே உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அங்கே இருக்க ஒரு ரிசர்ச் டீமும் வந்து இது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு இவங்க ரிசர்ச் பண்ணுறாங்க. அப்போ ரிசர்ச் பண்ண போகும்போது தான் தெரியுது இது வந்து உட்டால் மேக் பண்ணியிருக்காங்க, அது மேலே தங்க முலாமை வந்து பூசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதையும் தானே என்னடா இது, நம்ம கலாச்சாரத்துக்கு, நம்ம இந்தியன் கலாச்சாரம் இருக்கு இல்லைங்களா, அதில் சம்மந்தப்பட்ட எந்த தேரும் இந்த மாதிரி இல்லையே, இது ரொம்ப வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வியப்பாக பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ தான் அவங்க வந்து சில நோட்டை பார்த்துருக்காங்க. அது வந்து பர்ம மொழியில் வந்து எழுதியிருக்காங்க. என்ன அப்படின்னா 1383ஆம் ஆண்டில் முதல் முழு நிலவு, அது வந்து 15வது நாள் இது வந்து இந்த தேரை வந்து இழுத்துருக்காங்க. ஸோ இந்த இயற்கை சீற்றத்தினால எப்பப்பயோ நடந்த பல விஷயங்கள், பல பொருள்கள் மூழ்கினதை வந்து இப்போ வந்து இயற்கை நம்மளுக்கு கொடுத்துட்ருக்கு. இன்னும் என்னென்ன பொருள்லாம் வெளியே வரப்போதோ நம்ம எதிர்பார்க்கலாங்க.